பால் பாயசம் ரெசிபி. 2 லிட்டர் பால் கட்டி பாத்திரத்தில் ஊற்றி காய விடவும். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து 50 கிராம் முந்திரி பருப்பு 25 கிராம் உலர் திராட்சை சேர்த்து உலர் திராட்சை உருண்டையானதும் தனியாக மாற்றி வைக்கவும். அதே கடாயில் பாயாச சேமியா சேர்த்து இந்த பதத்தில் வறுத்து தனியாக வைக்கவும். அதே கடாயில் காய்ந்த பால் 4 அகப்பை சேர்த்து ஒரு கையளவு சவ்வரிசி சேர்த்து வேக வைக்கவும். பால் நன்கு காய்ந்தவுடன் தனியாக வைத்திருந்த சேமியாவை சேர்த்து மில்க் மெய்ட் 50 மில்லிலிட்டர் சேர்த்து கிண்டவும். சர்க்கரை தேவையான அளவு சேர்த்து வறுத்து வைத்த முந்திரி திராட்சையை சேர்க்கவும். ஏலக்காய் 3 கையில் கசக்கி சேர்த்து இறக்கினால் சூடான சுவையான பால் பாயசம் தயார்.